நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய ஸ்கின் என்ன டைப் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கும். எங்கே போனாலுமே காலேஜாக இருக்கட்டும் இல்லைன்னா ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், எங்கே போய் ஒரு டெமோ பண்ணாலும் எல்லாருமே என்னோடய ஸ்கின் என்ன டைப் மேம், என்னோடய ஸ்கின் என்ன டைப் மேம், எனக்கு டெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் எப்போவுமே. ஒரு நாள் ஆயிலியாக இருக்குது, ஒரு நாள் ட்ரையாக இருக்குது, ஒரு நாள் வந்து டீ ஜோன் மட்டும் ஆயிலியாக இருக்குது, இந்த இடம்லாம் ட்ரையாக இருக்குது. ரொம்ப காம்பினேஷன், ரொம்ப கன்ஃபியூஷன். அதனால் இப்போ நம்ம ஸ்கின் டெஸ்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது பல விதமாக ஸ்கின்னை டெஸ்ட் பண்ணலாம். இப்போ நான் காட்டுறது வந்து ரொம்ப காம்பேக்டான ஒரு ஸ்கின் டெஸ்டர். ஸோ இந்த ஸ்கின் டெஸ்டரை நம்ம ஆன் பண்ணிவிட்டு ஒருத்தரோட கையிலையோ இல்லைன்னா அவங்க ஃபேஸ்லேயோ நம்ம டெஸ்ட் பண்ணுறோம். நார்மலாக ஃபேஸ் அப்படின்ற போது ஃபேஸில் தான் வச்சு டெஸ்ட் பண்ணுறோம். இது கொஞ்சம் நேரம் தான், ஜஸ்ட் ஒரே 1 செகண்டில் எவ்வளோ மாய்ஸ்சர் அப்படின்றத உடனே சொல்லிடும். இப்போ என்னோடய ஸ்கின் வந்து 58% அப்படின்னு காட்டுது. ஸோ 58% அப்படின்றது மாய்ஸ்சர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். பட் இதை விட கம்மியாக இருக்கலாம், இல்லை இதை விட அதிகமாகவும் இருக்கலாம். ஸோ 58%னா ஏன்னா நிறைய க்ரீம் எல்லாம் போடுறதுனால கையில் மாய்ஸ்சர் இருக்குது. ஆனால் இதே முகத்தில் மாய்ஸ்சர் இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஸ்கின் டெஸ்ட் பண்ணிவிட்டு மாய்ஸ்சர் லெவல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு, இது 40க்கு கீழே இருந்தால் நீங்கள் கவலைப்படணும் அப்படின்னு அர்த்தம். 40க்கு மேலே இருந்தால் பரவாயில்லன்னு அர்த்தம். 55-60 அப்படின்னு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு ஸ்கின் டெஸ்டிங்கை நீங்களும் பண்ணிக்கலாம்.